Hey guys, welcome back to our channel Joe and Joes. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு gift பாக்ஸ் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ அந்த gift பாக்ஸுக்கு வந்து முதல்ல ஒரு பெரிய பேப்பர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நான் வந்து 30 சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து ஒரு ஸ்கொயர் பேப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு 10 சென்டிமீட்டரில் வந்து பாக்ஸ் தேவை அப்படின்னா அதை வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ 30 ஆகும். அப்போ 30 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ 8 சென்டிமீட்டரில் வந்து நீங்கள் வந்து ஒரு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பாக்ஸ் வேணுமோ அத்தனை பாக்ஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா 10 நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் தான் எடுத்தேன் பாக்ஸு. அதனால் 10 சென்டிமீட்டர் வச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து இப்போ நான் வந்து இந்த சின்னது வந்து பார்த்திங்கன்னா 4 சென்டிமீட்டர் வந்து பாக்ஸ் வந்து பண்ணுறேன். அப்போ வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் 4 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி அந்த பெருசு பண்ணல 10 சென்டிமீட்டர், அந்த 10 சென்டிமீட்டர் வந்து ஒவ்வொன்றும் 10 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி 4 கார்னர்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே வந்து ப்ளஸ் மாதிரி இருக்கும், ப்ளஸ் மாதிரி கிரிட் மாதிரி இருக்கும். அதில் சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் இருக்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து எல்லா பீஸையும் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மடித்து வந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அதுக்கு வந்து மூடி வந்து ரெடி பண்ண போகிறோம். கீழே பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து மேலே மூடி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து 4 சென்டிமீட்டர் பாக்ஸ் அப்படிங்கிறங்காட்டி இது வந்து நம்ம 8 சென்டிமீட்டர்னு காட்டியிருப்பேன். பட் ஆனால் வந்து 6 சென்டிமீட்டர் தான் எடுக்கணும். அதை வந்து நான் தெரியாமல் வந்து சொல்லிட்டேன் நான். அதனால் 6 சென்டிமீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். ஓகேங்களா? அதனால மூடிக்கு மட்டும் அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து 10 சென்டிமீட்டர் பாக்ஸுக்கு 12 சென்டிமீட்டர் வந்து எடுக்கணும். 2 சென்டிமீட்டர் வந்து ப்ளஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்ம மூடி பண்ணும்போது சைடில் வந்து நமக்கு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட் வந்து அளவு வரும். இப்போ நம்ம 2 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தோம் இல்லையா, அதனால் அந்த 2 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி 4 ஸ்கொயர் வந்து இந்த கார்னரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நடுவில் வந்து ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் சைட்லேயும் இதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஃபெவிகால் போட்டு அந்த சைடில் வந்து அப்படியே நம்ம மடித்து விட்டு ஒட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கார்னர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஸ்கேலில் வந்து மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒட்டுங்க. நான் வந்து தெரியாத்தனமாக அப்படியே வந்து ஒட்டிட்டேன். சாரி. இப்போ நான் வந்து மடிக்க போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா அது ஃபஸ்ட்டு கம் போட்டு ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக அதை மடித்து ஒட்டும்போது தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இதில் வந்து அந்த சின்ன 4 பீஸ் மட்டும் தான் கட் பண்ணியிருப்பேன். அதை மட்டும் தான் மடிச்சிருப்பேன். பட் ஆனால் 4 சைடையும் வந்து மடிச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா? சின்ன பீஸ் கட் பண்ணதை மட்டும் தான் மடிச்சிருப்பேன். பட் ஆனால் வந்து 4 சைடும் மடித்தா தான் நமக்கு கரெக்டான அந்த ஸ்கொயர் வந்துட்டு வரும் பாக்ஸ் மாதிரி. அப்போ தான் வந்து நம்ம மூடி போடும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த பாக்ஸ் எடுக்கிறீங்களோ 10 சென்டிமீட்டர்னா 8 சென்டிமீட்டர் அப்படின்னா வந்து 10 சென்டிமீட்டர் வந்து எடுத்துக்கோங்க. 10 சென்டிமீட்டர் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்களே வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இப்போ ஒரு பாக்ஸ் பண்ணுறது அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்ஸ் பண்ணும்போது 10 சென்டிமீட்டருக்கு மல்டிப்ளை 3யோட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மூடி செய்யும்போது பாக்ஸோட 2 வந்து ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து அதை வந்து மூடி வந்து கரெக்டாக உள்ளே வந்து ஃபிட் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி டக்குன்னு நம்ம திறந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே ஒரு கிஃப்ட் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி நான் 4 பீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மூடி வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அது வந்து நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி தான் இருந்தது கிஃப்ட் பாக்ஸு. ஸோ நீங்களே பாருங்கள் என்ன நடந்தது அப்படின்னு. ஸோ இப்போ வந்து அந்த 4 பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து ஒவ்வொன்றா வந்து ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த ஒயிட் கலர் நான் வந்து மாற்றி கலர் வந்து பண்ணியிருக்கேன். சார்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பிளாக் கலர் சார்ட் பேப்பர் ஒரு பாக்ஸ், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் சார்ட் பேப்பர் ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று பிளாக் கலர், அப்புறம் மறுபடியும் ஒரு ஒயிட் கலர், அந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே கலரில் போடுறதா இருந்தாலும் போய்க்கலாம். ஆக்சுவலாக மெயினாக வந்து பிளாக் கலரில் தான் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே வந்து இருக்கும். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு ஒயிட்டை வந்து நடுவில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து சென்டராக பார்த்து அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு பிளாக் பாக்ஸ் வந்து எடுத்திருந்தோம் இல்லையா, அதையும் வந்து
ஜாயின் பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்ப வந்து நான் மூடியில வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஹேப்பி மேரிட் லைஃப்ன்னு எழுதியிருக்கேன். நீங்க வந்து ஹேப்பி பர்த்டேன்னு எழுதலாம். ஆர் உங்களுக்கு எது புடிச்சிருக்கோ அத வந்து நீங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாரி மூடியில வந்து ஹார்ட் மாரி, அந்த நடுவுல ஒரு பிளாக் கலர் இருக்கு இல்லையா? அதில மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா வந்து ஒட்டியிருந்தேன். நடுவுல ஹார்ட் கட் பண்ணி அந்த மாரி. இப்ப மூடியும் ரெடி ஆயிருச்சு. அதுக்கேத்த பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து நெறையா பண்ணேன். அத நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ, அதனால நார்மலா ஒரு ஓவராலா ஒரு வியூ காட்டியிருக்கேன் பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நீளமா இருந்தது வந்து மூடியில வந்து ஃபிட் ஆக மாட்டேன்து. அதனால அத வந்து மூடிய வந்து தனியா வேற இடத்துக்கு வச்சுட்டு, இத வந்து இந்த மாரி பாதியா கட் பண்ணி இந்த மாரி மடிச்சு விட்டுட்டேன். அப்ப இன்னுமே ஒரு மாரி நல்லாருக்கும்னு சொல்லிட்டு, மடிச்சு விட்டுட்டு ஏதாவது ஒரு த்ரெட் எடுத்து கட்டிக்கோங்க. என்கிட்ட இப்ப ரிப்பன் இல்ல. இல்ல நீங்க ரிப்பன் கட்டினா தான் அழகா இருக்கும். என்கிட்ட ரிப்பன் இல்லாதங்காட்டி, இந்த மாரி கயிறு வந்து கட்டியிருக்கேன். ஓகேங்களா? இப்ப அத ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் உள்ள டீட்டெயிலிங்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கிளிட்டர் ஃபோம் ஷீட் இருக்கு இல்லையா? கிளிட்டர் ஃபோம் ஷீட்ல சில்வர் கிளிட்டர் ஃபோம் ஷீட் எடுத்து இந்த மாரி 4 சைடும் ஹார்ட் கட் பண்ணி வந்து ஒட்டிக்கிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிரீன் கலர் ஃபோம் ஷீட் எடுத்துட்டு 4 சைடும் ஒயிட் கலரோட ஆ சார்ட் பேப்பர்ல ஒட்டிட்டேன். ஏன்னா ஒயிட்டுக்கு வந்து கிரீன் வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிறங்காட்டி ஒட்டிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்ப செகண்ட் பிளாக்கோட முடியும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் பிளாக்கோட முடியில ஹார்ட் அந்த மாரி ஒட்டியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாரி உள்ளுக்குள்ளேயும் வந்து இது மாரி ஒட்டியிருக்கேன். அந்த சில்வர் கிளிட்டர் ஃபோம் ஷீட்ல சைட்லலாம் ஒட்டியிருக்கேன். பிளாக் கலர்ல. இப்ப வந்து நான் 2 ரிங் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து சார்ட் பேப்பர்ல தான் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து ஹார்ட் வந்து மேல சார்ட் பேப்பர்லயே கட் பண்ணி ஸ்கெட்ச்ல கலர் பண்ணி ஒட்டிட்டேன். ஸோ இது 2 ரிங்கும் வந்து பண்ணியிருக்கேன். அதே மாரி என் தங்கச்சி வந்து ஒரு கிரீட்டிங் கார்ட் பண்ணியிருந்தா. அதுதான் இப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆக்சுவலா எங்க மாமாக்கும், அத்தைக்கும் தான் வந்து நான் கிஃப்ட் குடுக்கறக்காக நான் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து வேற யாருக்கு வேணாலும் நீங்க பண்ணி குடுக்கலாம். இதே வந்து ஹேப்பி பர்த்டே மாரி கூட நீங்க பண்ணலாம். என் தங்கச்சி வந்து இத பண்ணியிருந்தான்னு சொல்லிட்டு அத வந்து உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். ஸோ இந்த கிஃப்ட் பாக்ஸ் நெறையா ஃபோட்டோ கிளிக்ஸ் எடுத்தேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு புடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம ஜோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்களையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியா தான். ஸ்டே டியூன் ஃபார் மோர் வீடியோஸ். அன்டில் தென் பை ஃப்ரம் ஜோஸ். பாய்.